ஃப்ரெண்டோட பைக்கு தான். அதை வந்து நான் சர்வீஸ் விடுறதுக்காக நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் இன்றைக்கி. ஆக்சுவலாக ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு நம்ம ஒரு செம்மையான வீடியோ பார்க்க போகிறோம். என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாதுங்க, நம்ம பியூர் கம்பெனியோட ஈப்ளூட்டோ 7G இருக்குது பார்த்தீங்களா. அந்த ஈப்ளூட்டோ 7G வந்து நான் வந்து என் ஃப்ரெண்டோட பைக்கு தான். அதை வந்து நான் சர்வீஸ் விடுறதுக்காக நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் இன்றைக்கி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவன் வந்து என்கிட்ட 9000 கிலோமீட்டர் பக்கம் ஓட்டியிருக்கான். அந்த 9000 கிலோமீட்டர் பக்கம் ஓட்டினதில் வந்துட்டு சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்ஸ் வந்து சொல்லியிருக்கான். பிஃபோர் சர்வீஸ் வந்து எப்படி இருக்குது, என்னென்ன கம்ப்ளைண்ட் சொல்கிறேன், அதை வந்து கரெக்டாக வந்து இவங்க சர்வீஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி செக் பண்ண போகிறோம். அதுதான் வேறு ஒன்று. சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்ஸ் தாங்க. அந்த சின்ன கம்ப்ளைண்ட்ஸ் வந்து இவங்க சரி பண்ணுறாங்களா, எனக்கு வந்து சர்வீஸ் வந்து நீட்டாக பண்ணி கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத செக் பண்ண போகிறோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நான் வந்து என் ஃப்ரெண்டு வந்து 9000 கிலோமீட்டர் வந்து ஓட்டிட்டான் ஆக்சுவலி. அதுவும் இல்லாமல் 9000 கிலோமீட்டர் ஓட்டின வரைக்குமே அவனுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை. மைலேஜும் வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு கரெக்டாக கிடச்சிட்டு இருக்கு. செகண்ட் மோடில் அவன் ட்ரைவ் பண்ணும்போது அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா 100 கிலோமீட்டர் கிடச்சிருக்கு. என்கிட்ட அவன் சொல்லியிருக்கான். அந்த வகையில் ஈப்ளூட்டோ 7G வந்து பாராட்டலாம். உண்மையிலேயே செம்மையாக இருக்குங்க. நான் வந்து என்னென்ன கம்ப்ளைண்ட்னு சொல்கிறேன். ஆக்சுவலி அப்படியே பாருங்கள் உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியும் பாருங்கள். 9113 கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்கு. எவ்வளோ தூரம் ட்ரைவ் பண்ணியிருக்கான் டிஸ்பிளேல உங்களுக்கு நல்லா தெரியுது பாருங்கள். வந்து மேஜர் கம்ப்ளைண்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, மேஜர் கம்ப்ளைண்ட் இல்லை, மைனர் கம்ப்ளைண்ட் தான். அது எல்லா பைக்லேயுமே வரும், காமன் தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த பிரேக் வந்து பார்த்தீங்களா, பிரேக் டைட் சொல்லியிருக்கேன். அப்புறம் வந்து மற்றபடி ஜென்ரல் சர்வீஸ் தாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. 9000 கிலோமீட்டர் வந்து ஓட்டியுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி இவ்வளோ தான் இருக்குது. பார்ப்போம் சர்வீஸ் முடிஞ்சிட்டு வந்து எப்படி வருதுன்னு சொல்லிட்டு அதையும் நான் வந்து ஆட் பண்ணுறேன், பார்க்கலாம். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பிஃபோர் சர்வீஸ் முன்னாடி வண்டி வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து காட்டுறேன். பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. இங்கெல்லாம் டஸ்ட்டாக இருக்குது. அந்த ரோட்டில் போனால் அந்த சேர்லாம் அடிச்சிருக்கோம்ல, அந்த மாதிரி இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா 9000 கிலோமீட்டர் ஓட்டியாச்சு. என்னென்ன இடத்துல என்னென்ன குறைகள் இருக்குது அப்படிங்கிறத இதில் பார்க்க போகிறோம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்க, அந்த டேஷ்போர்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நீட்டாகவே இருக்காது சர்வீஸ் முன்னாடி. அப்புறம் இந்த மோட்டர்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ அழுக்காக இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த பிரேக்கு அந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக துருப்பிடிச்சு போனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு. அதே மாதிரி நான் வந்து நம்பர் பிளேட்டும் வந்து ஃபிட்டிங் பண்ணல, என் ஃப்ரெண்டு வந்து ஃபிட்டிங் பண்ணாமல் வச்சுருந்துருக்கான். அதையும் நான் வந்து சொல்லியிருக்கேன் இதில், நம்பர் பிளேட்டும் ஃபிட்டிங் பண்ணி தரணும்னு சொல்லிட்டு. இது வந்து பாருங்கள் உங்களுக்கு டிஸ்பிளே ஏரியாவில் பொறுத்த வரைக்கும் எனக்கு எந்த ப்ராப்ளமுமே கிடையாதுங்க. உங்களுக்கு வெயிலில் பார்த்தா உங்களுக்கு இப்படி தான் பிளர்ராகி வர மாதிரி இருக்கும். 9113 கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குது. மைலேஜ் வந்து இன்ன வரைக்குமே சொன்ன மாதிரி அப்படியே 100லேருந்து 110 ரேஞ்சில் எனக்கு வந்து கிடைக்குதுங்க ஒரு சிங்கிள் சார்ஜுக்கு. ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து சர்வீஸ் பண்ணி நமக்கு வந்து கொடுத்துட்டாங்க. சர்வீஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமே இந்த பியூர்ன்ற சிம்பிள் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா முதல்ல டஸ்ட்டாக இருந்துச்சு. டஸ்ட்டு மீன்ஸ் அந்த நிறையா சேர் அடித்து அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இப்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. உண்மையிலுமே வாட்டர் சர்வீஸ் மட்டும் இல்லாமல் அந்த வண்டி எடுக்கும்போது ஒரு ஷைனிங்கோட ஒரு ஃபீல் வரும் பார்த்துருக்கீங்களா. அந்த டேஷ்போர்டு இந்த மாதிரி ஆயிலெலாம் போட்டு நமக்கு நீட்டாக பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு டேஷ்போர்டே தெரியும். பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புது வண்டியில் எடுத்தோன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த சுற்றிலுமே வந்து எல்லோ கலருக்கு அதுக்கும் வண்டி வந்து வேறு லெவலில் இருக்குங்க. உண்மையிலுமே பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக இருக்குது. அதுக்கப்புறம் நான் வந்து இந்த இண்டிகேட்டர் சுவிட்சு, ஹெட்லைட் சுவிட்செலாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் போடும்போது கரெக்டாக ஒர்க் ஆகலை. கொஞ்சம் ஷேக் பண்ணி இது பண்ணால் தான் ஒர்க் ஆகிற மாதிரி இருந்துச்சு. மோட்ரு பாருங்கள், மோட்ரு பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் க்ளீன் பண்ணியிருக்காங்க. மோட்ரு வந்து புதுசான பைக் எடுக்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி நீட்டாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மோட்ரு மோகம் நீட்டாக க்ளீன் பண்ணியிருக்காங்க. அந்த ஈப்ளூட்டோ 7G பிராண்டிங் பாருங்கள் வேறு லெவலில் பலன்னு இருக்குங்களா, அந்த மாதிரி தான் நீட்டாக பண்ணியிருக்காங்க. இதுதான் சார்ஜிங் போர்ட்டில் அவங்க சர்வீஸ் பண்ணிக்கும்போது அந்த தண்ணி போகாத மாதிரி தான் அவங்க வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க நீட்டாக. பார்த்தீங்க அப்படின்னா அந்த இண்டிகேட்டர் சுவிட்சு, ஹாரன் சுவிட்சு இதுக்கெல்லாம் ஒரு ஆயில் வச்சு விட்டு இப்போ நீட்டாக ஒர்க் ஆகிற மாதிரி பண்ணிட்டாங்க. உண்மையாலுமே சர்வீஸ்க்கு அப்புறம் இது வந்து தேர்ட் சர்வீஸ்க்கு அப்புறம் வேறு லெவலில் இருக்குது. சர்வீஸ் காஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ₹1 கூட கிடையாதுங்க. சர்வீஸ் நான் எனக்கு பிரேக் டைட் சொன்னேன்ல, அதையும் வந்து நீட்டாக பண்ணி முடிச்சிருக்காங்க. பிரேக்கும் வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீட்டாக ஒர்க் ஆகுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் எனக்கு இந்த தேர்ட் சர்வீஸ் காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படின்னா ₹1 கூட கிடையாதுங்க. 9000 கிலோமீட்டர் ஓட்டிருக்கேன், எனக்கு சர்வீஸ் காஸ்ட்டே கிடையாது இந்த பைக்கில். இதுதான் ஒரு பெஸ்ட்டு பெனிஃபிட்டுங்க எலக்ட்ரிக் பைக். ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சர்வீஸ் பண்ணி முடிச்சாச்சு. சர்வீஸ் பண்ணி முடிச்சு நான் வந்து பைக் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ வந்து நம்ம ஓட்டும்போது எப்படி இருக்குது, அந்த புது பைக் வாங்கினா ஒரு ஃபீல் இருக்கும் பார்த்தீங்களா ஓட்டும்போது, அதே மாதிரி ஃபீல் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறது தான்.
அதே மாதிரி வண்டியும் வந்து அந்தளவுக்கு அவன் மெயின்டைன் பண்ணியிருக்கான். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது. அதுவும் சர்வீஸ் முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு டிரைவிங் பண்ணும்போது அந்த ஸ்மூத்னஸ் இருக்குது பார்த்திங்களா, அந்த ஸ்மூத்னஸ் வந்து இன்னும் மாறாமல் அப்படியே இருக்குது. நான் பிரேக் சொல்லியிருந்தேன், பிரேக்குமே உண்மையாலுமே சூப்பராக நல்லா ஒர்க் ஆகிற மாதிரி பிடிச்சி கொடுத்துருக்காங்க. அதுவும் வேறு லெவலில் சொல்லலாம். அந்த மாதிரி தான் இது தாங்க. ஒரு எலக்ட்ரிக் பைக் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சர்வீஸ் காஸ்ட் கம்மியாகும், பெட்ரோல் செலவு கம்மியாகும். நீங்கள் ஒரு சார்ஜ் போட்டிங்க அப்படின்னா ஒரு 10 ரூபாலேருந்து 5 ரூபாய்க்குள்ள தான் செலவாகும். ஆனால் இதே பெட்ரோல் 1 லிட்டர் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் 102 ரூபா 1 லிட்டரு. இது 100 கிலோமீட்டர் கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக 200 ரூபாய்க்கு அடிக்கணும். அந்த 200 ரூபா வந்து உங்களுக்கு மிச்சம் தான். இதுதான் வந்து நம்ம சேனலோட மோட்டோவே. எலக்ட்ரிக் பைக் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பெனிஃபிட் தான் கண்டிப்பாலுமே. இன்னும் ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் அப்கிரேட்லாம் கொண்டு வந்துருவாங்க. அவ்வளோதாங்க. சர்வீஸ் காஸ்ட்டும் பார்த்திங்க அப்படின்னா தேர்ட் சர்வீஸ் எனக்கு இன்னும் ஒரு சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. தேர்ட் சர்வீஸ் பார்த்திங்க அப்படின்னா 8000 கிலோமீட்டரில் இன்னும் பார்த்திங்க அப்படின்னா இன்னும் எனக்கு ஒரு சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அதான் நண்பர்களே, இந்த சர்வீஸ் காஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 1 ரூபா கூட கிடையாது. அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினச்சது. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட HME பைக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்தீங்க அப்படின்னா தான் நாங்கள் வந்து இன்னும் மேலும் மேலும் நிறைய வீடியோ போட முடியும். ஓகே கைஸ், மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் நம்மளோட HME பைக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பை.